அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க, கூடவே பெல் சிம்பல் இருக்கும் அதையும் சேர்த்து ப்ரெஸ் பண்ணுங்க. அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஐடெக் ஹெச்டி வயர்லெஸ் ஹெட்ஃபோன் ப்ளூடூத்தோட ஹேண்ட்ஸ் ஆன் ரிவ்யூ பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் அந்த பாக்ஸிங் பார்க்கலாம். மேலே அதோட ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒய்ஃபை, வாய்ஸ் கண்ட்ரோல், ஆக்ஸ், மைக்ரோ கார்டு அண்ட் எஃப்எம் டியூனரோட அந்த ஊப்பர் ஹெட்செட் இருக்குது. அப்புறம் திரும்பி பார்த்தீங்கன்னா ஃபீச்சர்ஸ் அண்ட் கண்டென்ட்டோட ஸ்பெசிஃபிகேஷனை கொடுத்துருக்காங்க. பாக்ஸில் வேறு எதுவும் இல்லை. இன்னொரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது இந்த பாக்ஸில். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஃப்ளிப்பை வச்சு கொடுத்துருக்காங்க. வச்சு பார்த்தாலே கலர்ஃபுல்லாக இருக்குது. அன்பாக்ஸ் பண்ணி பார்க்கலாம். அனலோட கொடுத்துருக்காங்க. ஆக்ஸ் பின் இருக்குது, டேட்டா கேபிள் அண்ட் ஃபைனலாக ஹெட்செட் இருக்குது. வெயிட் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஆன் பட்டன் அண்டு எஃப்எம் MP3 பட்டன் இருக்குது. அப்புறம் ஃபார்வர்ட், ரிவர்ஸ், கால் அட்டன் பட்டன், ப்ளே பட்டன், ஊப்பரோடு இருக்குது. அட்ஜஸ்டபிளோட கொடுத்துருக்காங்க. லெஃப்ட் அண்ட் ரைட் காம்பினேஷன் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். அண்ட் ஃபைனலாக யூசர் மேனுவல் ஒன்று இருக்குது. அவ்வளோதான் இந்த அன்பாக்சிங் பார்த்தோம். இப்போ ரிவ்யூ பார்க்கலாம். பார்க்கும்போது ஃபஸ்ட்டு மைக் பார்ப்போம். மைக் போர்ட் இங்கே இருக்குது. அண்ட் பவர் ஆன் ஆஃபோட இண்டிகேஷன் லைட் இங்கே இருக்குது. இது வந்து பேட்ரி 3 hours நிற்கும். சப்போஸ் பேட்ரி காலி ஆயிடுச்சுன்னா ஆக்ஸ் பின்லேருந்து ஃபோனை கனெக்ட் பண்ணுறதுக்கு ஆக்ஸ் கேபிள் இருக்குது, சார்ஜிங் கேபிள். அண்ட் மைக்ரோ SD கார்டு கூட நீங்கள் போட்டுக்கலாம் ஸ்ட்ரெயிட்டாகவே. அதோட ஆப்ஷன் இங்கே இருக்குது. பட்டன் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ப்ளே பண்ணுறேன். அங்கே ப்ளே ஆகுது. இதுலேயே சவுண்டு கேட்குது, வெளியே சவுண்டு கேட்குது ஊப்பர் இல்லாமலே. இப்போ ஃபார்வர்ட் பண்ணுறேன். அங்கே மாறுமாங்க ஃபார்வர்டு. இப்போ ரிவர்ஸ் கொடுக்குறேன். இது ஹோல்ட் பண்ணிங்கன்னா சவுண்டு இன்க்ரீஸ் ஆகும். இது பண்ணிங்கன்னா சவுண்ட் டிக்ரீஸ் ஆகும். உங்கள் சவுண்ட் டிக்ரீஸ் ஆகும். இப்போ இன்க்ரீஸ் பண்ணுறேன். லிமிட் சவுண்ட் வந்தோடனே டைம் கட்டும். இந்த ஹெட்ஃபோனோட ப்ரைஸ் லாஸ்ட்டில் சொல்கிறேன். மறக்காமல் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். Tell them play that shit again. Tell them that you like that line. DJ turn it up. Better DJ bring it back. Gotta DJ turn it up. Better DJ bring it back. Gotta DJ turn it up. Better DJ bring it back. Tell them play that shit again. Tell them burn up.